போகிற தண்ணிண்ணா கண்ணாடி மாதிரி தண்ணி வேஸ்ட்டாக போதும் வேஸ்ட்டாக இல்லை நல்ல தண்ணி அவ்வளோ மழை பெய்யுது மேலே இருந்து அவ்வளோ தண்ணி இல்லை அவ்வளோ தண்ணியும் மேலே இருந்து வர்றது தான் மேலே எதுவும் பேலன்ஸ் இல்லாமல் இருக்குது நம்ம அவ்வளோ செவரு போட்டு நிற்கிறோம் அந்த தண்ணிக்கு மேலே வானத்தை செவரு இல்லாமல் நிற்குது எனக்கு என்னன்னா எல்லாமே இந்த தூசி பண்ணால போட தப்பி தான் ஓப்பனாக இருக்கும்